சனிக்கிழமை நைட் மேட்டுப்பாளையம் டு சென்னை ட்ரெயின் ஏறியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிக்கெலாம் வந்து அரக்கோணத்தில் இறங்கிட்டோம். பைக் எடுத்துகிட்டு ஊருக்கு போயிட்டுருக்கோம். நம்ம சொந்த வீட்டில் ஒரு 4 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா வீட்டுக்கு போவோம். காலையில் ஊருள்ள நுழையும் போதே மட்டன் எடுத்துகிட்டு போயாச்சு. நம்ம ஊரில் சண்டே மட்டும்தான் மட்டன் கிடைக்கும். மட்டன், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் மாமியார் வந்து அருவாமனையில் அரிஞ்சு கொடுத்துருவாங்க. நமக்கு சைடு வேலை மட்டும்தான், தாளிக்கிறது, சாதம் வேக வைக்கிறது, இந்த மாதிரி வேலை மட்டும்தான். சாதம் கூட வடிக்க விட மாட்டாங்க மாமியார். அவ்வளோதான். மட்டன் எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கறி நல்லா பஞ்சு பஞ்சாகவே இருக்குது. 3 விசில் வச்சா போதும். இட்லியும் ஊற்றி வச்சாச்சு சைடில். மட்டன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வேக வச்ச குக்கர்லேயே செய்ய ஆரம்பிச்சு, எதுக்கு அந்த பாத்திரத்தில் இந்த பாத்திரத்துலன்னு சொல்லிவிட்டு அதிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வேக வச்ச எல்லா மட்டன் கறியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுட்டு வேக வச்ச எல்லா தண்ணியும் சேர்த்து ஊற்றிடுறேன். அவ்வளோதான், கொதித்து வரட்டும். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு குட்டி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். ஒரு முழு பூண்டையும் தோல் உரித்து சேர்த்து அதையும் நல்லா தட்டி எடுத்துட்டு குழம்பு கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் மல்லி இலை தூவி கொதிக்க விட்டு எடுத்தால் இட்லியும் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாமனார் காலையில் கஞ்சி குடிக்காமல் டிஃபன் சாப்பிட மாட்டார். அவருக்கு கொஞ்சம் கஞ்சியும் கரைச்சி கொடுத்துட்டு இட்லி வச்சு எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஊருக்கு வந்துட்டாவே மாமனார் 3 நேரம் இலையை கட் பண்ணி கொண்டு வந்து வச்சிருவார். ரசம் சோறு சாப்பிட்டாலும் வாழை இலையில் தான் சாப்பிடுவோம். பாய் பாய்.